இந்த இன்கோவோட எலக்ட்ரிக் ஸ்க்ரூ டிரைவர் மதுரையிலேருந்து தான் அனுப்பியிருந்தாங்க. கம்ப்ளைண்ட் என்னன்னா சுத்தமாக ரன் ஆகலை. சரின்னு மிஷினை பிரித்து பார்த்தேன். நான் நினச்சேன் எப்பவும் போல நிக்கல் கிட்மே பேட்டரியாக இருக்கும், லித்தியமாக மாற்றிலான்னு. ஆனால் அதில் வந்தது லித்தியமாக தான் இருந்துச்சு. பிஎம்எஸ் ப்ரொடெக்ஷன் போர்டுலாம் இல்லை. டாப் கரை கழட்டி பார்த்தா அதில் பிஎம்எஸ் ப்ரொடெக்ஷன்லாம் இருந்துச்சு. சரி, ரன் ஆகிறதுக்கு ரீசன் என்னன்னா பேட்டரியில் சுத்தமாக வோல்ட் இல்லை, ரொம்ப நாள் போட்டு வச்சுட்டாங்க போல். நம்ம எப்போவும் மாத்திர பேட்டரியை மாற்றினதும் இப்போ பிஎம்எஸ் சுவிட்சிலலாம் லைன் வந்துருச்சு. ஆனால் அப்போவும் மோட்டர் ரன் ஆகலை. என்னன்னு செக் பண்ணி பார்க்குறப்ப தான் தெரியுது ஆல்ரெடி வேலை பார்த்துருப்பாங்க போல். மோட்டர்லேருந்து சுவிட்சுக்கு ஒரு வயர் கட் ஆகிருக்கு. அதை சரி பண்ணி எல்லாத்தையும் கவர் க்ளோஸ் பண்ணி பார்க்கலான்னு பார்க்குறப்ப தான் கவனித்தேன் ரிவர்ஸ் வாட்டர் சுவிட்சில் இருக்கிற நாப் சுத்தமாக உடஞ்சிருக்கு. வேறு வழியில் அசம்பிள் பண்ண தான் வேணும். இந்த டைப் சுவிட்ச் கிடைக்காது, அதனால் வேறு வழியில் கொஞ்சம் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி 6 பின் இருக்கிற மாதிரி சுவிட்ச் வச்சு ரிவர்ஸ் வாட்டருக்கு ஏற்ற மாதிரி வயரிங் பண்ணிட்டேன். எல்லா வயரிங்கையும் முடிச்சுட்டு சுவிட்சுக்கு ஸ்க்ரூ போட்டுட்டு மிஷின் இப்போ கரெக்டாக ரன் ஆகுது. ஃபைனலாக மிஷினோட கவரை க்ளோஸ் பண்ணிவிட்டு மிஷினை ஒரு டைம் ஸ்க்ரூ டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பெரிய பண்ணியாச்சு. இது மாதிரி என்ன மாடல் பேட்டரி மிஷினாலும் ரிப்பேர் இல்லை ஆல்டேஷனுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.